வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சை சமையலில் இன்றைக்கி அவன் இல்லாமல் முட்டை இல்லாமல் கேக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கேக்கு செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். 1/4 கிலோ மைதா, பொடித்த சர்க்கரை 200 கிராம், 200 ml ரீஃபைண்ட் ஆயில், 200 ml பால், 150 ml தயிர், தேவைக்கு முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, தேவையான அளவு வெண்ணிலா எசன்ஸ். வாங்க கேக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேக்கு மோல்டில் ஒட்டாமல் வரத்துக்காக நெய் தடவிக்கலாம். நெய் தடவியாச்சு. கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கலாம். இது ரெடி பண்ணியாச்சு. அவன் இல்லாமல் செய்கிறதுனால குக்கர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அவன் இல்லாமல் நம்ம குக்கரில் செய்கிறதுனால குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு இந்த ஸ்டாண்டு ஒன்று நடுப்புற வச்சுட்டு கேஸ்கட் இல்லாமல் விசில் இல்லாமல் போட்டு மூடி வைக்கலாம். இது சூடாகட்டும். கேக் பேட்ரு கலக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேக்கு செய்கிறதுக்கு குக்கர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாவு எப்படி சலிக்கிறதுன்னு பார்க்கலாம். மைதா மாவு போட்டுட்டு 1/4 கிலோ மைதா மாவு போட்டிருக்கேன் நான். இதுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு 3 போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ஜலிச்சாச்சு. இப்போ கேக்குக்கு தேவையான பொருள்லாம் 1 by 1 போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு தயிர் போட்டுக்கலாம். இப்போ தயிர் அடித்தாச்சு. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி அடிச்சுக்கலாம். இப்போ தயிரும் எண்ணெயும் போட்டாச்சு. சர்க்கரை போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ ஃப்ளேவருக்காக எசன்ஸ் ஊற்றிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் போட்டு அடித்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். எல்லா மைதா மாவும் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அடிச்சுக்கலாம். இப்போ கேக்கு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. மோல்டில் ஊற்றி குக்கரில் வைக்கலாம். இப்போ கேக்கு பேட்டரை மோல்டில் ஊற்றிக்கலாம். கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ நான் கார்னிஷ்காக மேலே கொஞ்சம் முந்திரி போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் சௌகரியப்படி எது இருக்குதோ வீட்டில் போட்டுங்க. பிஸ்தாவோ பாதாமோ எதுனாலும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் வைக்கலாம். இப்போ கலந்து வச்சுருக்க கேக்கு பேட்டரை உள்ள குக்கரில் வைக்கலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. குக்கர் மூடி வச்சு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் 10 நிமிஷம் இருக்கணும்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சு தான் அந்த தட்டில் எடுக்க முடியும். இப்போ கேக்கு சூப்பராக வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்க்கலாம். கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவன் இல்லாமல், முட்டை இல்லாமல், வெண்ணெய் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.